விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லார் வாழ்க்கையிலும் உண்டு. சிரிச்சுக்கிட்டே கடந்து போறதுல தான் ஒவ்வொருத்தருடைய சாமர்த்தியமும் இருக்கு. பிரச்சனைகளையே நினைச்சு டென்ஷன் ஆயிட்டு இருந்தா நம்ம சாதிக்க முடியாது, தீர்வு காண முடியாது. நல்ல முறையில எதிர்கொள்ள பழகிட்டோம்னா ஒரு புது தன்னம்பிக்கை வரும். நல்ல வழியில தீர்வு காணக்கூடிய முயற்சி மட்டும்தான் நம்ம மனசுக்கு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும். தவறான வழிகளை தேர்ந்தெடுத்தோம்னா வாழ்க்கை பூரா தீர்வும் கிடைக்காது, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும்.